வெள்ளி. இந்த கிரகத்துல மேகங்கள் தான் எங்க பார்த்தாலும் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா அந்த அளவு அடர்த்தியான மேகங்கள் இந்த கிரகம் கொண்டிருக்கு. எந்த அளவு அடர்த்தி அப்படின்னு பார்த்தீங்கன்னா உள்ள வர்ற சூரிய ஒளியை வெளியே விட முடியாத அளவு அடர்த்தியான மேகங்கள் கொண்டிருக்கு. அதனால தான் இந்த கிரகம் ரொம்பவே ஹீட்டா இருக்கு. 456 டிகிரி செல்சியஸ் ஹீட்ல வந்து இந்த கிரகம் இருந்துட்டு இருக்கு. இதனுடைய மேகங்கள்ல அதிகப்படியான சல்ஃபியூரிக் ஆசிட் இருக்குது அப்படின்ற மாதிரி ஆராய்ச்சிகள் கண்டுபிடிச்சிருக்காங்க. அதனாலேயே இந்த கிரகத்துல சல்ஃபியூரிக் ஆசிட் தான் மழையா பெய்ய அதிகப்படியான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இந்த ஒரு மழை தரையை தொடர்றதுக்கு முன்னாடியே மறுபடியும் ஆவியாகி மேகங்களுக்கே போயிடும். ஏன்னா அந்த அளவு வெப்பமாக தான் இந்த ஒரு கிரகம் இருந்துட்டு இருக்கு.